4 எக் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை உடைச்சு சேர்த்துடலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் வரமிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாமலும் செய்யலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளெண்டர் வச்சு நல்லா நுர வர வரைக்கும் அடித்து எடுத்துக்கலாம். பிளெண்டர் இல்லைன்னா ஸ்பூன் ஆர் விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா அந்த கேப்சிகம் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். அது அப்படியே இருக்கட்டும். இது பார்த்திங்கன்னா மீதியான நூடுல்ஸ்லேயும் செய்யலாம். நீங்கள் நூடுல்ஸ் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு ஆற வச்சும் செய்யலாம். இப்போ தவா வச்சிடலாம். தவாவில் இது உருக்கின பட்டர் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆயில் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது